வெல்கம் டு மெஜல் அண்ட் மெஜல் அகாடமி. இந்த வீடியோ 2ஆம் வகுப்பு ஆங்கிலம் சமச்சீர் கல்வியோட 2ஆம் வகுப்பு ஆங்கிலத்தில் யூனிட் 2ல் டேர்ம் 1ல் உள்ள யூனிட் 2ல் உள்ள ப்ரொனன்சியேஷன். இது வந்துட்டு ஒரு சவுண்டு டபுள் வவல் சவுண்டு ஏய், வவல் சவுண்டு டபுள் வவல் சவுண்டு ஏய் அஸ் இன் மேக். இதை பற்றி இந்த வீடியோ இருக்குது. இது வந்துட்டு புக்கில் பேஜஸ் 99 and 100. prepared and presented by டாக்டர் அமல் ஆரோக்கியம். இது என்ன சவுண்டு அப்படின்னா ஏய். நமக்கு தெரியும் பாருங்கள், ஏ இ இது ரெண்டையும் சேர்த்து வர்றதுனால தான் அது டபுள் வவல் சவுண்டு ஏ இ. ஆனால் இதை சொல்லும்போது ஏ இன்னு சொல்ல மாட்டோம், ப்ளூவில் இருக்க மாதிரி ஏஇ அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த ஏஇங்கிறதுக்கு இங்கிலீஷில் சிம்பிள் தான் இந்த பக்கம் ஸ்லாஷில் போட்டிருக்க ஏஇ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட் அப்படின்னு வார்த்தை வச்சுருக்கிறோம், இங்கிலீஷ் வார்த்தை, தமிழில் பெயிண்ட்டுன்னு தான் சொல்கிறோம். நம்ம அப்படி சொல்லும்போது எப்படி பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இப்பு ப்ளஸ் ஏஇ ப்ளஸ் இன்னு ப்ளஸ் இட்டு இதை சேர்த்து தான் பெயிண்ட் அப்படிங்கிறோம். இதவே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இப்பு ப்ளஸ் ஏஇ ப்ளஸ் இன்னு ப்ளஸ் இட்டு. இந்த இஐ இந்த ஏய் சவுண்டு மேலே போட்டிருக்கோம்னா இந்த சிம்பிள் தான் ஏய் சவுண்டு. இதை வச்சு தான் பெயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் ஃபனட்டிக் சிம்பிள் டிக்ஷனரியில் இருக்கும். நமக்கு 2வது பசங்களுக்கு இப்போதைக்கு ஏய் அப்படிங்கிறது ஒரு சவுண்டுன்னு சொல்லணும். ஏஇ 2 சவுண்டு இல்லை, ஏய் அப்படிங்கிறது ஒரு சவுண்டு. எப்படி ஐ அப்படிங்கிறதும் அவ் அப்படிங்கிறதும் ஒரு சவுண்டு, அதே மாதிரி இது ஏய் அப்படிங்கிறதும் ஒரு சவுண்டு. Let us say, listen to the sounds and repeat. என்ன போட்டிருக்கு? முதல்ல ஏஐ வர்ற வார்த்தை டிஏஐஎல், டெய்ல் அப்படிங்கிறோம். இந்த ஏஐக்கு சவுண்ட் என்னது? எய், டெய்ல். நான் போட்டிருக்கேன் ஃபனட்டிக் சிம்பிளில் இட்டு ப்ளஸ் எய் ப்ளஸ் எல், டெய்ல். ஆர் ப்ளஸ் ஏ ப்ளஸ் ஐ ப்ளஸ் என், ரெயின், ரெயின், டெய்ல், ரெயின். என்ன எழுத்து? ஏஐ அப்படிங்கிற 2 எழுதும் சேர்ந்து இந்த எய்ங்கிற சவுண்டை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் ஏஒய்யும் கொடுக்கும். எங்கே? ஹெச்ஏஒய் ஹெய், டபிள்யூஏஒய் வெய், இன்னும் சொல்லப்போனால் டிஏஒய் டெய் அப்படின்னு வரும். இப்போ ஏஐயும் அதே சவுண்டு எய் சவுண்டை கொடுப்போம் இங்கிலீஷில், ஏஒய்யும் அதே சவுண்டை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஏ அந்த பக்கம் இ வந்து நடுவில் கான்சனன்ட் எது வந்தாலும் அப்பவும் வருக்கும். இப்படி தான் கொடுக்கணுங்கிறதுல அப்பவும் கொடுக்கும். ஜிஏடிஇ நம்ம ஊரில் தப்பாகவே சொல்லுவோம் கேட்டுன்னு. அது கேட் இல்லை, கெயிட், கெயிட். இக்கு ப்ளஸ் ஏஇ ப்ளஸ் இட்டு, கெயிட். சிஏகேஇ கெய்க்கு. தெர்ஃபோர் டெய்ல், ரெயின், ஹெய், வெய், கெயிட் அண்டு கேக். அப்போ ஏஐ, ஏஒய், ஏ டேஷ் இ 3மே நமக்கு வந்து ஏங்கிற சவுண்டை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரலாம். இப்போ ஏய், இப்போ முதல்ல ஏஐ உள்ளது. இதை பூரா நான் வாசிக்கிறேன், கூடவே வாசிங்க. மெய்டு, பெய்டு, ஹெயில், பெயில், கெயின், ரெயின், பெயிட், வெயிட். ஸோ எம்மு இட்டு இடையில எய், இப்பு இட்டு பெய்டு, எய். அடுத்தது ஏஒய் அதே சவுண்டு. பிஏஒய் பேய், டிஏஒய் டேய், ஹேய், லேய், மேய், மே இல்லை மெய், பே இல்லை பேய், ரேய் அண்டு சேய். இதில் பூராமே நம்ம வந்துட்டு இந்த ஈ கடைசியில் வர்றதை சொல்ல மாட்டோம், ஏயோட விட்டுருவோம். பே, டே, ஹே, லே, மே, பே, ரே, சே இல்லை. பேய், டேய், ஹேய், லேய், மேய், பேய், ரேய் அண்டு சேய். அதே மாதிரி இந்த ஏ இந்த இ வந்து நடுவில் கான்சனன்ட் சவுண்டு வர்றது. சிஏகேஇ கேக், எம்ஏகேஇ மேக், என்ஏஎம்இ நெய்ம், நேம் இல்லை நெய்ம், சேம், கெயிட், ஹெய்ட், கேவ், சேவ். உங்களுக்கு தெரியுதா? இந்த ரோவில் இருக்கிறத பூரா நம்ம கரெக்டாக சொல்லுவோம். மற்றது எல்லாமே நம்ம வந்துட்டு பே டேம்போம், அது பேய் டேய். அதே மாதிரி இதை கேக்கு, மேக்கு, நேம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, கேக், மேய்க், நெய்ம், சேம், கெயிட், ஹெய்ட், கேவ், சேவ். ஓகே, இந்த மாதிரி தான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகே, லிசன் டு த டீச்சர் அண்ட் சர்க்கிள் த வேர்ட்ஸ் வித் லாங் ஏ சவுண்ட். இந்த ஏ சவுண்ட் வரதெல்லாம் ரவுண்ட் பண்ணுறாங்க. நான் முதல்ல வாசிக்கிறேன், நீங்கள் ரவுண்ட் பண்ணிடுங்க. It was a May day.
Jake the snake was hungry. It ate the snail in the pail. It ate the cake made by Kate. It ate the crane near the lake. A maid had some hay. It ate all the hay. An ape saw the snake. It took a cane to chase the snake. But the snake got into a train and made a escape. திரும்ப ஒரு தடவை வாசிக்கிறேன், திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிட்டு எழுதுங்க, ரவுண்ட் பண்ணுங்க. It was a May day. Jake the snake was hungry. It ate the snail in the pail. It ate the cake made by Kate. It ate the crane near the lake. A maid had some hay. It ate all the hay. An ape saw the snake. It took a cane to chase the snake. But the snake got into a train and made an escape. ரவுண்ட் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? பாருங்க. It was a May day. May, day, Jake, snake, snail, pail, cake, maid, Kate, crane, lake, maid, hay, hay, ape, snake, cane, chase, snake, snake, train, maid, escape. தப்பு பண்ணால் எங்கே பண்ணியிருப்பீங்கன்னா இந்த ஏடியையும் அப்படி சேர்த்துருப்பீங்க. ஏடி எக்ஸப்ஷன், அந்த சவுண்ட் வராது. 8 அவ்வளோதான், 8 இல்லை. ஓகே, அடுத்தது போமா. லெட்டஸ் டூ. இந்த ஏயை வச்சு வாசிங்க. therefore came, tame, cage, page, sail, tail, base, case, mail, sail, main, pain, wait, bait, laid, raid, slay, play, clay, bray, tray, pray, sway, way. இந்த சவுண்ட்லாம் கரெக்டாக சொல்லிக் கொடுங்க. காலேஜில் வந்து இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு போயிட்டு கூட இன்னும் நம்ம ஆளுங்க கேமு டேம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, ஸ்லே பிளேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும். நமக்கு கிடைச்சிற சான்ஸை வச்சு அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போவே உருவாக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க கடைசி வரைக்கும் மறக்காதுங்க. ஓகேயா? ஓகே. இப்போ ஆட் இ அண்ட் ரைட் த வேர்ட்ஸ். எக்ஸாம்பிள் CAN கேன், CANE கெயின். ஸோ இது 2 வார்த்தை தனித்தனி. இப்போ வந்து மீனிங்கெல்லாம் வந்து நான் பார்க்கல, ஏன்னா வந்துட்டு இப்படி வந்தால் ப்ரொனன்சியேஷன் சொல்லிக் கொடுப்போம், வேறு வச்சு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். therefore MAN மேன், TAP டேப், RAT rat, MAD mad, PAN pan, FAT fat. இப்போ இதுக்கெல்லாம் வேறு, ஆனால் ஈ போட்டிங்கன்னா மெயின் அப்படின்னு மாறும். இப்போ 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னாக்கும் பாருங்கள். இது MAN மேன், MANE போட்டால் மெயின். இந்த மேனுக்கு சிம்பிள் பாருங்கள், ஏஇயும் சேர்த்து போட்டிருக்கோம், அது ஈயும் ஐ போட்டிருக்கோம். therefore இது வேறு அது வேறு, 2 வாவல் சவுண்டு தான். இது சிங்கிள் வாவல் சவுண்ட், அது டபுள் வாவல் சவுண்டு. பாருங்கள். MAN மேன், MANE மெயின், MAD மேட், MADE made, TAP tap, TAPE tape, PAN pan, PANE pain, RAT rat, RATE rate, FAT fat, FATE fate. So man, main, tap, tape, rat, rate, mad, made, pan, pain, fat, fate. டிஃப்ரென்ஸ், சிம்பிள் டிஃப்ரென்ஸ். ஆனால் இங்கிலீஷை அழகாக சொல்லிக் கொடுப்போம். டீச்சர்ஸும் கற்றுக்கலாம், பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். ஓகே, fill in the blanks. இது என்னது? மழை.
2 எழுத்து கொடுத்துருக்கு, நடுவில் 2 எழுத்து போடணும். மழைக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரிஞ்சுன்னா போட்டலாம் ப்ரொனன்சியேஷனோட. அடுத்தது இது கேக். கேக்கு தான் தமிழ்லையும் சொல்கிறோம், தேர்ஃபோர் அது கேக்கு தான். இது வழி, தேர்ஃபோர் இது WAY, அதே ப்ரொனன்சியேஷன். இது நமக்கு தெரியும், கேட்டுன்னு சொன்னோம், கேட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் நான். ஓகே, ஃபில்அப் பண்ணிடுறீங்களா? செக் பண்ணுவோமா? ஓகே. RAIN ரெயின், CAKE கேக், WAY வே இல்லை வெய், GATE கெயிட். ஓகே, இது ஒன்று இருக்குது, அட்ஜசன்ட் கான்சனன்ட்ஸ் இருக்குது. இதை தான் சொல்கிறாங்க அட்ஜசன்ட் கான்னா 2 கான்சனன்ட்ஸ். இப்போ நம்ம தமிழில் வந்து இப்பு இல்லை, இக்கு இல்லை, இன்னு இன்ட்டெல்லாம் வராது. ஆனால் இங்கிலீஷில் அது வருங்கிறதுனால, நமக்கு வராமையே தமிழ் பழகிட்டதுனால இங்கிலீஷில் வரும்போது நமக்கு அது வரமாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது, இதை வந்துட்டு 2 எழுத்து சேர்ந்தால் அதை பிளெண்டு பண்ணுறது, ஒன்று சேர்க்கறது. அப்போ இப்பு இல்லை, பில் அப்படின்னு நம்ம தமிழில் இல்லவே இல்லை சவுண்டு. அப்போ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். பில், கில், ஃப்ர், இன்ட்டு. ஸோ இதை வச்சுட்டு பண்ணால் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், BL பில், பிளாக், CL கில், கிளிப், FR ஃப்ர், ஃப்ராக், NT இன்ட், டென்ட், பில், லாக், கில், லிப், ஃப்ர், ஆக், இன்ட், பிளாக், கிளிப், ஃப்ராக், டென்ட். இந்த 2 எழுத்து உள்ளது நீங்கள் ஒவ்வொரு பாடத்திலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது பேர் பிளண்டர்ஸ் பேர். அட்ஜசன்ட் கான்சனன்ட்ஸ், 2 கான்சனன்ட் ஒன்றா வரும்போது நமக்கு ப்ரொனன்சியேஷன் பிரச்சனை இல்லாமல் வரணுங்கிறதுக்காக உள்ளது இது. ஓகேயா? ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் டூ சப்ஸ்கிரைப் மெஜல் அண்ட் மெஜல் அகாடமி. தேங்க்யூ.